ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க பார்க்கலாம். உளுந்து பச்சரிசி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து இதில் எண்ணெயில் விடுவோம். வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபைனலாக வர உப்புட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துடுச்சு. இதை இன்னி தேங்காய் பாலில் ஊற வச்சிட்டோம்னா தேங்காய் பால் பணியாரம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஃபைனலாக கிடைச்ச அவுட்புட்டு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்காய் பால் பணியாரம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.